நண்பர்களுக்கு வணக்கம். இது ஆர்கான் எலக்ட்ரிக் பவர் கண்ட்ரோல்ஸ் கோயம்புத்தூருங்க. சர்வோ ஸ்டெபிலைசர் டிரான்ஸ்ஃபார்மர் மேனுஃபேக்சரிங் கம்பெனிங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆயில் கூல்டு சர்வோ ஸ்டெபிலைசர் இன்ஸ்டாலேஷனுக்காக அரக்கோணம் எஸ்எஸ்சி வந்திருக்கோங்க. சதன் ரயில்வேஸ்க்கு இன்ஸ்டால் பண்ண போகிறோங்க. இது ஒரு கம்ப்ரஸருக்கு பண்ண போகிறாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ஸ்டெபிலைசர் அனுப்பிச்சி விட்டாச்சுங்க. 2 நம்பருங்க, ரெண்டுமே ஆயில் கூல்டு தாங்க. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெபிலைசர் பார்த்திங்கன்னா இந்த பிரான்ச்சில் பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோங்க. இது கம்ப்ரஸருக்காக மெயினாக அங்கே இன்ஸ்டால் பண்ண போகிறோங்க. ஹை வோல்டேஜ் ப்ராப்ளங்க. ஸோ ஆயில் ஸ்டெபிலைசர் எல்லாமே ஒரு 20 நாளுக்கு முன்னாடியே அனுப்பிச்சி விட்டாச்சுங்க. ஸோ பூஜை போட்ட வாக்கில் இருக்குதுங்க. ஸோ நம்ம இந்த ஸ்டெபிலைசரை வெளியே எடுத்து வச்சுங்க. பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குதுங்க. அங்கே தான் எல்டி பேனல் இருக்குதுங்க, டிஸ்ட்ரிபியூஷன் பேனலுங்க. ஸோ அங்கே தான் நம்ம கம்ப்ரஸருக்கு வந்து கனெக்ஷன் கொடுக்கணுங்க. அது பார்த்திங்கன்னா பேனலுங்க. இதில் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு கம்ப்ரஸர் இருக்குங்க. அதான் அந்த லைனை எடுத்து தாங்க நம்ம ஸ்டெபிலைசர் கொடுக்கணுங்க. அதான் வெளியே எடுத்துகிட்ருக்காங்க. இப்போ ஆளுங்கள்லாம் வந்திருக்காங்க ரயில்வேஸ்லேருந்து. ஸோ இந்த ரூமுக்குள்ளே தாங்க வைக்கணும். ஸோ அங்கே அந்த பக்கத்தில் உள்ள ஷெட்டில் இருக்கிறதான் பார்த்திங்கன்னா கம்ப்ரஸருங்க. அதுக்கு தான் நம்ம அந்த மெயினாக அந்த ஸ்டெபிலைசர் கொடுக்க போகிறோங்க. இப்போ ஸ்டெபிலைசர் அந்த ரூமுக்குள்ளே இருந்துங்க. இப்போது வெளியே எடுக்க முடியலைங்க. ஏன்னா கொஞ்சம் வெயிட்டுங்க, காப்பர் டைப்புங்க. இது ஃபுல்லி காப்பருங்க, வெயிட்டு ஜாஸ்தி. ஸோ இப்போ வச்சு எடுத்துகிட்ருக்காங்க. லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாங்க சார். ஸோ எடுத்துட்டுங்க இது அந்த பக்கத்து ரூமுக்குள்ளே வந்து கொண்டு போகணுங்க. 96 லிட்டர் பிடிக்கும். ஸோ ரெண்டையுமே உள்ளே வைக்க போகிறோங்க. ஏன்னா இப்போது ஒன்று இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஒன்று மட்டும் கமிஷனிங் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்சால் அவங்க சொல்கிற மாதிரி நம்ம பண்ணிவிட்டு கிளம்பலாங்க. அப்படி இல்லைன்னா வேறு பிரான்ச் சொல்லுவாங்க, அங்கே இன்னொன்று போய் இன்ஸ்டால் பண்ணணுங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா மழை பெஞ்சங்காட்டிக்கு வீடு பார்த்திங்கன்னா அப்படியே மண்ணில் உட்காருதுங்க. அரக்கோணம் எஸ்எஸ்சி தாங்க. கேபின் ஷெட்டுங்க. அதாவது ரயில்வேஸோட இந்த கூட்ஸு கார் வந்து ஏற்றிட்டு போகிறதுக்கோட அந்த சர்வீஸ் பார்க்குற கூட்ஸ் வண்டியோட அந்த சர்வீஸ் பார்க்குற ஷெட்டுங்க. அது அதோடய வீடியோஸ் கூட நான் இதுக்கப்புறம் நான் அட்டாச் பண்ணுறேனுங்க. அது பார்த்திங்கன்னா தெரியும். ஆமாங்க சார். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டெபிலைசர் உள்ளே கொண்டு வந்தாச்சுங்க. ஓப்பன் பண்ணி வச்சுங்க. ஸோ உள்ளே எப்படி தான் இருக்கும். ஸோ இது ஒரு ஆயில் கூல்டு டைப்புங்க. டொராய்டல் டைப் ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருப்பாங்க பக் பூஸ்ட்டுக்கு. இஎன்ஐ யூஸ் பண்ணலைங்க. ஸோ அந்த நாய்ஸ் வருங்காட்டிக்கு நம்ம அங்கே கொஸ்டின் பண்ணுவாங்க. ஸோ அதனால் டொராய்டல் டைப் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லி காப்பருங்க. ஸோ கேபிளெல்லாம் இப்போ அடிச்சிட்ருக்கோங்க. ரயில்வேஸ்லேருந்து ஹெல்ப்புக்கு ஆள் கொடுத்துருக்காங்க. ஸோ கேபிளெல்லாம் அடிச்சுங்க, ஃபுல்லாக மாட்டியாச்சுங்க. இன்புட் அவுட்புட் கொடுத்தாச்சுங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க. ஃபுல்லாக இன்புட் அவுட்புட் கொடுத்தாச்சுங்க. இது கொஞ்சம் டஸ்ட்டான ஏரியாங்க. ஏன்னா சர்வீஸ் பார்க்குற ஏரியானால ரொம்பவுமே டஸ்ட்டாக இருந்ததுங்க ரூம்குள்ளே. ஸோ பக்காவாக கொடுத்தாச்சுங்க. கொடுத்துட்டுங்க ஆன் பண்ணி பார்த்துடலாங்க. ஆன் பண்ணி பார்த்துட்டு ஓகேனா உங்களுக்கு ஆயில் ஊற்றிடும் ஃபில் பண்ணிடலாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே ஏன் ஆயில் ஃபில் பண்ணலன்னு கேட்டிங்கன்னா, இன்கேஸ் ஏதாவது டிரான்ஸ்போர்ட்டேஷனில் டேமேஜ் இருந்துச்சுன்னா இப்போ ஆயிலை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டு பார்க்க முடியாதுங்க. அதனால தான் லாஸ்ட்டாக ஆயில் ஊற்றுறதுங்க. ஸோ லாஸ்ட்டாக ஆயில் ஊற்றிக்கலாம், நோ ப்ராப்ளங்க. பார்த்திங்கன்னா ஆன் பண்ணியாச்சுங்க. பக்காவாக இருக்குங்க, பக்காவாக வேலை செய்யுது. ஆன் பண்ணியாச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை ஆன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா அவங்களோட எஸ்எஸ்சிலாம் வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு தான் அவங்க இருக்கும்போது நம்ம ஆன் பண்ணுறதுங்க. ஏன்னா கம்பல்சரி இது வந்து ரிப்போர்ட் நம்ம வந்து போட்டாகணுங்க. ஸோ இது வந்து இன்னொரு ஸ்டெபிலைசருங்க. அது வந்து இன்னும் ப்ளே சொல்லலைங்க. இது கமிஷனிங் மட்டும் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அது மட்டும் தான் இன்ஸ்டலேஷனுங்க இன்றைக்கி. இது வந்து இன்னொரு நாள் இன்ஸ்டால் பண்ணலாங்க. அப்போதைக்கு அதை வீடியோ போடுறேனுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா முடிச்சாச்சுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆயில் ஃபில்லப் பண்ண வேண்டியதாங்க. பெண்டிங் ஒர்க்கு. ஆயில் ஃபில்லப் பண்ணியாச்சுன்னா நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லோடு ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டுங்க அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. பார்த்திங்கன்னா டோரெல்லாம் போட்டுங்க, ஆயிலெலாம் ஊற்றி முடிச்சாச்சுங்க. ஃபைனல் ஒர்க் முடிஞ்சதுங்க. ஸோ லோடு ஆன் பண்ணி பார்த்தாச்சுங்க. பார்த்திங்கன்னா வோல்டேஜ் இங்கே ஹை வோல்டேஜ் ப்ராப்ளம் தாங்க. கிட்டத்தட்ட 260 வருங்க. நார்மலாக இருக்கிறங்காட்டி 250 இருக்குதுங்க. ஆனால் நைட்டெல்லாம் ஆச்சுன்னா 260 265 வருங்க. ஹை வோல்டேஜ் ப்ராப்ளங்க. ஸோ கம்ப்ரஸர் வந்து ஆன் ஆகுதுங்க. அதை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஸோ இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. உங்களுக்கு இதே மாதிரி ஃபேக்ட்ரிக்கோ வீட்டுக்கோ உங்களுக்கு ஸ்டெபிலைசர் வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம கம்பெனியை கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா வருங்க. உங்களுக்கு கம்பெனிலேருந்து கைட் பண்ணுவாங்க. நன்றிங்க.